ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏஎன்எஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ராகி மாவில் ரிப்பன் பக்கோடாவும் அதே மாவுலேயே பட்டர் முறுக்கும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ரொம்ப சட்டுன்னு செஞ்சிடலாம். 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே ரொம்ப சீக்கிரமாக ரெடி பண்ணி செஞ்சிடலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்களுக்கு கூட. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு 1 கப்பு பொட்டுக்கடலையே நல்லா நைஸாக மாவு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். அடுத்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். 2 கப்பு ராகி மாவு சேர்த்திருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பொட்டுக்கடலை மாவை சலிச்சு சேர்த்திக்கலாம். இதுலேயே சலிச்சிட்டு அந்த திப்பி இருக்கிறத கீழே போட்டுடலாம். 1/4 கப்பு அரிசி மாவு, பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க, மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூனு, உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க, எள்ளு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கேன், வெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்திக்கோங்க, நல்ல காய்ச்சின எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா தண்ணி சேர்த்திட்டு மாவு நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிணைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு உங்களுக்கு இருக்கணும் பதம். கம்மியாக செய்கிறதா இருந்தால் இந்த மாதிரி பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிணைஞ்சிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு மாவு இறுகி வந்துடும் நீங்கள் சுடுறதுக்குள்ளே. இதை ஒரு துணியோ அல்லது ஒரு மூடியை வச்சு மூடி வச்சுக்கோங்க. நான் பட்டை முறுக்குக்கு இது ரிப்பன் பக்கோடா போடுறதுக்கு இந்த மாதிரி அச்சு போட்டிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்லா வெந்து வரும். எண்ணெய் குடிக்காமையும் இருக்கும். பாருங்கள், இந்த உடனே கரண்டி போட்டுறக்கூடாது. கொஞ்ச நேரம் ஆன வாட்டி கரண்டி போட்டு பிரட்டி விடுங்க. லைட்டாக நுர அடங்கினதும் நம்ம இப்படி கரண்டியை போட்டு திருப்பி விட்டுறலாம். இப்போ இந்த சத்தம் இந்த நுரையெல்லாம் அடங்கின வாட்டி எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ சுத்தமாக அடங்கிருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. என்னோடது பட்டை முறுக்கு அச்சு ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால இந்த மாதிரி வருது. இன்னும் கொஞ்சம் பெரிய அச்சாக இருந்தால் இன்னும் நல்லா வரும் உங்களுக்கு. இது புளியறதுக்கும் நல்லா சுலபமாக இருக்கும். இது ரொம்ப சின்ன அச்சாக இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கும். அடுத்து இப்போ நம்ம பட்டர் முறுக்கும் இதிலே போட்டுக்கலாம். ஸ்டார் வச்சு சேர்த்திருக்கேன். இப்போ இதில் இப்படியே புளிஞ்சு விட்டுறலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாகவே இருக்குது. ரெண்டுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணால் நீங்கள் முறுக்கு மாதிரி கூட இதை புளிஞ்சிக்கலாம். பாருங்கள், இதுவுமே அப்படி தான். டக்குன்னு கரண்டியை போட்டு திருப்பி விட்டுறாதீங்க. கொஞ்சம் வெந்ததும் திருப்பி விட்டுட்டு நல்ல நுர அடங்கினதும் எடுத்துடலாம். சத்தமும் நுரையும் அடங்கினதும் எடுத்துருங்க. பட்டர் முறுக்கும் ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தியான ஸ்நாக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கும் நல்லாயிருக்கும். டீ டைம் ஸ்நாக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் சிம்பளையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.